என்னோட ஐசி ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னாலும் இந்த இடத்துல என்னோட சார்ஜிங் ஐசி விசிசி அப்படின்ற பின்ல இருக்கக்கூடிய இந்த கிரவுண்ட் ஸ்ட்ரைக்டா என்னோட ரெசிஸ்டருக்கு போகும்போது இந்த இடத்துல 0 ohms இருக்கும்போது என்னோட 19 வோல்ட் என்ன ஆகாதுன்னா இங்க ஜம்ப் ஆகாது. ஸோ இது 2 பாயிண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க வெரிஃபை பண்ணிக்கணும். இப்போ என்னோட சார்ஜிங் ஐசியில் இந்த விசிசி அப்படின்ற இந்த பாயிண்ட்ல எனக்கு தேவையான அடாப்டர் பவர் 19 வோல்ட் பிரசன்ட் ஆயிருச்சு அப்படின்னா இப்போ இந்த ஐசியில இருந்து ஒரு அவுட்புட் வெளியே வரும். அந்த அவுட்புட் பேர் என்ன அப்படின்னா REGN, ரெகுலேட்டர் பவர் அப்படின்னு சொல்லி நம்ம இதை கால் பண்றோம். இந்த ரெகுலேட்டர் பவர்ல எவ்வளவு சப்ளை எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா REGN அப்படின்ற இந்த நேம்ல வெளியே வருது அப்படின்னா 100% இங்க ஒரு 6 வோல்ட் இருக்கும். தென் REGN அப்படின்றதுக்கு பதிலாக வேற என்ன மாதிரி எனக்கு அவுட்புட்ல நேம்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா VDD அப்படின்ற மாதிரி நேம் கொடுத்துருக்கலாம், இந்த VDDP அப்படின்ற மாதிரி நேம் கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நேம்ஸ்ல எவ்வளவு வோல்டேஜ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 5 வோல்ட் இருக்கும். ஸோ நம்மளோட அவுட்புட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்ஜிங் ஏசில இருந்து அவுட்புட்டா வெளியே வருது 5 வோல்ட் ஆர் 6 வோல்ட். ஸோ இந்த 6 வோல்ட் அவுட்புட் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்போ என்னோட சார்ஜிங் ஏசியில் என்ன மாதிரி வேலை நடக்கும் அப்படின்னா சார்ஜிங் ஏசி அடாப்டர் கரண்ட்டை வெரிஃபை பண்ணும். அதோட பேர் என்ன அப்படின்னா ACDET, அடாப்டர் கரண்ட் டிடெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம இதை கால் பண்றோம்.